Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 15 இன்ட்ரெஸ்டிங் ரேண்டம் ஃபேக்ட்ஸ். சரி வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் 1. நம்ம எல்லாருமே பொதுவாக ரைட் ஹேண்டராக இருப்போம், இல்லாட்டி லெஃப்ட் ஹேண்டாக இருப்போம். ஆனால் சில பேர் டபுள் ஹேண்டுமே யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஆனால் இதுவே போலார் பேர்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது பனிக்கரடின்னு சொல்லுவோம், பனிக்கரடிங்களை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே லெஃப்ட் ஹேண்டர்ஸாக தான் இருக்கும். ஃபேக்ட் நம்பர் 2. நம்ம எல்லாருமே ஒரு ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட நாக்கை தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதுவே பட்டாம்பூச்சிங்களுக்கு அப்படியே கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா பட்டாம்பூச்சிங்க அதோட நாக்கை யூஸ் பண்ணாதுங்க, அதோட காலை தான் யூஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணும். ஃபேக்ட் நம்பர் 3. நம்ம எல்லாருமே எல்லா மிருகமே குதித்து மேக்ஸிமம் பார்த்துருப்போம், நேரில் அட்லீஸ்ட் ஃபோட்டோஸ்லேயாவது பார்த்துருப்போம். ஆனால் ஒரே ஒரு மிருகம் மட்டும் குதித்து பார்த்துருக்க மாட்டோம். நீங்கள் எல்லோரும் என்னத்துக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், அது எலிஃபென்ட்ஸ் தான். ஏன்னா யானைங்களோட வெயிட் காரணத்தினால அதுங்க குதிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதே சமயம் முடியாத காரியமும் கூட. ஃபேக்ட் நம்பர் 4. நம்ம எல்லாருக்குமே பல்லு வலி வந்தால் கண்டிப்பாக டென்டிஸ்ட் கிட்ட போயிருப்போம். அவங்க எல்லாருமே நம்மளை ஒரு சேரில் உட்கார வச்சுருப்பாங்க. அந்த டென்டிஸ்ட்டுக்குன்னே உரிய ஒரு சேர் அது. அந்த சேரில் எல்லாருமே எலக்ட்ரிசிட்டி பொறுத்து தான் இருக்கும். ஆனால் அந்த சேர் க்ரியேட் பண்ணது யார் தெரியுமா? அதுவும் ஒரு டென்டிஸ்ட் தான். ஃபேக்ட் நம்பர் 5. நம்ம எல்லாருமே கூலர் கிளாஸ், அதுக்கப்புறம் நம்ம கண் பார்வை சரி இல்லாட்டி டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணியிருப்போம், அதாவது ஸ்பெக்டக்கல்ஸ். ஸோ இதெல்லாம் நம்ம எவ்வளோ வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு 200-300 வருஷமாக தானே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மை என்னென்னா, இந்த கிளாஸ்லாம் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது 1284 கண்டுபிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 750 வருஷமாக நம்ம இந்த கிளாஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபேக்ட் நம்பர் 6. நீங்களா யோசிச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம சாக்லேட் ஒரு சாக்லேட்டை தான் சாப்பிட்ருப்போம், ஒரு கேண்டி அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். பட் இதுக்கு முன்னாடி சாக்லேட்டை உண்மையாக உருவாக்குனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி சாக்லேட்டை ஒரு மெடிசனாக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு ஸ்வீட்டாவோ கேண்டியாவோலாம் யூஸ் பண்ண கிடையாது. அதே சமயம் சாக்லேட் சாப்பிட்டிங்கன்னா உங்களோட பிரெயின் சூப்பராக ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். ஃபேக்ட் நம்பர் 7. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு வார்த்தையோட அர்த்தம் தெரியாட்டி நம்ம எல்லோரும் கண்டிப்பாக டிக்ஷனரியில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இருக்க வரைக்கும் யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு வார்த்தைக்கு அதிகமான பொருள் இருக்கிறது எந்த வார்த்தை அப்படின்னு? அது வேறு எதுவும் இல்லை, செட் அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் டிக்ஷனரியில் அதிகமான மீனிங் இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 8. இது வரைக்கும் எல்லோரும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இங்கிலீஷில் இருக்கிற மொத்த வேர்ட்ஸையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப எந்த லெட்டர் இங்கிலீஷ் வேர்ட்ஸில் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு? எல்லாத்தையும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தான் இருக்கிறதுல அதிகமாக யூஸ் பண்ணப்பட்ட லெட்டர். ஏன்னு கேட்டிங்கன்னா, மொத்த வேர்ட்ஸையும் கம்பேர் பண்ணுறப்ப 11% தான் எடுத்திருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தான் இருக்கிறதுலே அதிகமாக யூஸ் பண்ணப்பட்ட லெட்டர். ஃபேக்ட் நம்பர் 9. ஒரு நாளைக்கு நம்மளோட ஹார்ட் எவ்வளோ தடவை துடிக்குதுன்னு தெரியுமா? கண்டிப்பாக அது நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தான் ஒரு நாளைக்கு துடிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1,00,000 தடவைக்கு மேலே அது துடிக்குது. அடுத்து ஒரு சின்ன மித்தை பற்றி சொல்லிடுறேன். இதுவும் ஹார்ட்டை பற்றின மித்து தான். நம்மளாம் நினச்சிட்ருப்போ தும்புறப்போ நம்மளோட ஹார்ட் ஒரு செகண்ட் ஸ்டக் ஆகி தான் அதுக்கப்புறம் தான் திரும்பி துடிக்குது அப்படின்னு. பட் அது என்னென்னா, அது உண்மை கிடையாது. நம்ம ஹார்ட் நம்ம தும்புறப்பவும் துடிக்கும், பட் ஒரு மைக்ரோ செகண்ட் டிஃப்ரென்ஸ் கேப் விட்டு தான் துடிக்கும். ஃபேக்ட் நம்பர் 10. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ட்விட்டர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்களா? கண்டிப்பாக அந்த ட்விட்டரில் இருக்கிற அந்த பேர்ட் லோகோ உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பேர்டோட பேர் என்னன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியாட்டி சொல்கிறேன். அந்த பேர்டோட பேர் லாரி. இது கண்டிப்பாக யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் பேத்துக்கு தெரியும். பட் இருந்தாலும் நான் அது தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சுது. நான் இதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டினியூஸாக வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். நான் ஏன் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியலன்னா, அதுக்கு காரணம் எடிட்டிங் தான். ஏன்னா நான் இப்போ தான் எடிட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ தான் நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி எடிட்டிங்கில் கொஞ்சம் நாலேஜில் கெயின் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணவங்க லைக் பண்ணிட்டு நம்பிக்கிறேன்.